வணக்கம் சென்னை பட்டினம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிலருக்கு விக்கல் வர்றது எதார்த்தங்க. ஆனால் ஒரு சிலருக்கு விக்கல் வந்துச்சுன்னா அது நிற்காமல் தொடர்ந்து விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து விக்கல் இருக்கிறவங்களுக்கு நெல்லிக்காவை இடித்து சாறாக நல்லா பிழிஞ்சி தேனில் கலந்து அதை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா இந்த தொடர் விக்கல் கண்டிப்பாக போயிடுங்க. ஒரு சிலர் என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகிடுங்க. ஒரு சிலருக்கு எது சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாமல் அஜீரண கோளாறு இருக்கும். அந்த மாதிரி அஜீரணம் இருக்கிறவங்களுக்கு 1 டம்ளர் தண்ணீரில் கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் இதை 3த்தையும் நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு கொஞ்சம் வடிகட்டி அதை குடித்தோன்னா அஜீரணம் சரியாயிடுங்க. அதுவும் இல்லையா, கருவேப்பிலை, சுக்கு, சீரகம், ஓமம் இதெல்லாம் சேர்த்து துவையல் மாதிரி செஞ்சாலும் அஜீரணம் சரியாயிடுங்க. இதுவும் இல்லைன்னா ஒரே ஒரு வெத்தலை எடுத்து அதில் 4 மிளகை சேர்த்து அதை மென்று தின்னாலே அஜீரண கோளாறு சரியாயிடும். அதுவும் இல்லை அப்படின்னா, இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, வெறும் சீரகத்தை எடுத்து நீரில் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடித்தாலும் அஜீரணம் சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு இஞ்சி துண்டையும் அது கூட கொஞ்சம் தேனையும் கலந்து நீங்கள் குடித்தாலும் அஜீரணம் சரியாயிடுங்க. இதெல்லாம் நீங்கள் இதில் எது செஞ்சாலும் உங்களோட அஜீரணம் சரியாகி ஜீரணம் நல்லா உடம்புல நடக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது, ஜீரணம் சரியில்லாதவங்களுக்கு வாயு தொல்லை பயங்கரமாக இருக்கும். அப்படி வாயு தொல்லை இருக்கிறவங்களுக்கு வேப்பம் பூ இருக்கும் இல்லைங்களா, வேப்பம் பூவை நல்லா உலர்த்தி அதை தூளாக்கி அதை வெந்நீரில் போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வாயு தொல்லை நீங்கிடும். அது இல்லாமல் வயிற்றில் ரொம்ப நாளாக ஆறாமல் ஏதாவது புண்ணு இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராசுமணி. இதுபோல் வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.